ஹாய் வெல்கம் பேக் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் நியூ வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன்டா நீ ஒரு 4 நாளாக வீடியோவே போடல, அவ்வளோதானடா நீ அப்படின்னு பார்ப்பீங்க கைஸ். இல்லை கைஸ், நம்மளுக்கு ரீசார்ஜ் முடிஞ்சு ரீசார்ஜ் பண்ணிட்டு வரத்துக்குள்ளே சரி ரீசார்ஜ் பண்ணிட்டோமே உள்ளே வந்து போய் பார்க்கலான்னு பார்த்தா, இருங்க கைஸ், வளவலன்னு பேசாமல் நம்ம உள்ளே போயிடலாம். உள்ளே போய் நம்ம பேசிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்து பார்த்தா ஒன்று வெடப்பாக கொடுத்து வச்சுருக்கானுங்க கைஸ். பாருங்கள் நீங்களே உள்ளே போய். ப்ரோ கேமர்ஸ் விஷன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க கைஸ். இது எப்படியும் ஒரு 2000-3000 டைமண்ட் பிடுங்கிடுவானுங்க கைஸ். நம்மகிட்ட ஒரு 500 டைமண்ட்ஸ் இருக்குது கைஸ். 200 டைமண்ட்ஸில் கிடச்சா லக்கு, கிடைக்கலனா அவ்வளோதான் கைஸ், வேஸ்ட்டு கைஸ். சரி, என்னென்ன ப்ரைஸ் டூல் என்னென்னு பார்க்கலாம் கைஸ். ப்ரைஸ் டூல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரான் எமௌண்ட்டு அண்ட் ஃப்ளாக் எமௌண்ட் இருக்குது கைஸ். இந்த 2ல் ஏதாச்சும் ஒன்று கிடச்சதுன்னா கூட லக்கு தான் கைஸ். இந்த 3ல் ஏதாச்சும் ஒன்று கைஸ். இப்போ நீங்கள் 20 விஷன் இருக்குது கைஸ். ஒரு விஷனா 20 டைமண்ட்ஸ், 10 லோ +1 11 விஷுக்கு 200 டைமண்ட் கைஸ். கைஸ் அப்படியே இதோட இதையும் பார்த்துடலாம். ஹிஸ்ட்ரி போடுறேன். ஹவு டு ப்ளே இது வேணாம். ரூல்ஸு. Do you programmer wish price to look part? ஓகே கைஸ், சரி நம்ம இப்போ சுற்ற ஆரம்பிச்சிடலாம் கைஸ். 200 டைமண்ட்ஸ் இல்லை கைஸ், நம்மளுக்கு எதுவுமே தரல கைஸ். கார் ஸ்கின் மட்டும் தந்திருக்காங்க கைஸ். கார் ஸ்கின் கைஸ், நம்ம ட்ரான் அமௌண்ட் கொடுத்துட்டானுங்க கைஸ். ஓகே, சூப்பர் கைஸ், சூப்பர் கைஸ், போதும் கைஸ். ஓபி கைஸ், நம்மளுக்கு ட்ரான் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க கைஸ். ட்ரான் அமௌண்ட் கிடச்சிருச்சு கைஸ். 200 டைமண்ட்ஸ்லேயே நம்மளுக்கு வந்து ட்ரான் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க கைஸ். ஓபி கைஸ், உங்களுக்கும் இந்த அமௌண்ட்டு, இந்த 2 அமௌண்ட்டில் ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் வேணும்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு 1K சப்ஸ்கிரைபர்ஸ் வரீங்க கைஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, ஃபேமிலி எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி 1K சப்ஸ்கிரைபர் வச்சிங்கன்னா ஒருத்தருக்கு நம்ம வாங்கி கொடுத்துடலாம் கைஸ். ஒன்றும் கொஞ்சம் இதில் ஒருத்தருக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். 1K சப்ஸ்கிரைபர்ஸ் வர வச்சிங்கன்னா கைஸ், 1K சப்ஸ்கிரைபர் வச்சிங்கன்னா ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கலாம் கைஸ். ஓகே கைஸ், இதை போட்டு பார்க்கலாம் கைஸ், எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. காட்டலாம் கைஸ். நம்ம வேறு லெவல் ஆக்கலாம் கைஸ். எப்படி போட்டு பார்க்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க கைஸ். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், பை.